வணக்கம். நம்ம எஸ்ஐடி மிஷினரி ஈரோட்ல இருந்துங்க. இப்போ இந்த மாடல்ல பார்த்தீங்கன்னா டயப்ரம் பம்புங்கிற ஒரு புது பம்பு இருக்கு. இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க. கிரீஸு எதுவும் கிடையாது. இன்ஜினுக்கு ஆயில் மாத்துற மாதிரி இதில் ஆயில் மட்டும் ஒன்ஸ் இன் ஆயில் நம்ம ஆயில் மாத்தினா போதும். இப்போ இதில் வந்து டபுள் ரெயில் இருக்கு, ஆட்டோ ரீவைண்டிங்கோட இருக்கு. ஒன்னொன்னுலையும் 200 மீட்டர்ஸ் ஹோஸ் இருக்கு. இது நம்ம வந்து 350 மீட்டர் வரைக்கும் ஒரு சைடும் வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து ஹார்டிகல்ச்சருக்கு, தென்னை மரத்துக்கு, மாமரத்துக்கு, அந்த மாதிரி ட்ரீஸ் டைப் ஆஃப் பிளான்டேஷனுக்கு வந்து இது நல்லா சூட் ஆகும். நம்ம எல்லாமே ட்ரெயின் இருக்கு, பின்னாடி ஒரு ட்ரெயின் இருக்கு, முன்னாடி ஒரு ட்ரெயின் இருக்கு. ஸோ கடைசியாக கழுவிட்டு நம்ம எக்ஸஸாக இருக்கிறதே வந்து ட்ரெயின் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த 2000 லிட்டர் ட்ரெயிலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 1,40,000 ஸ்டார்ட் ஆகுது. இதே 1000 லிட்டர்னா 1,10,000 ஸ்டார்டிங் இருக்கு. அதுல இருந்து நம்ம வேரியன்ஸுக்கு தகுந்தாப்புல ப்ரைஸ் டிஃபர் ஆகும்.